பேர் வந்து சாந்தா. அவங்க வந்து கவர்மெண்ட் பள்ளியில ஆசிரியரா ரிட்டையர் ஆனவங்க தான். அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கம் ப்ராப்ளம் தான், ஈறு பிரச்சனையால எல்லாம் பல்லு ஆடு விழுந்துச்சு. அவங்களுக்கு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ற ஒரு ஆப்ஷனே அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா கயிட்டு மாற்ற பல் செட் எல்லாம் போட வேண்டாம் அப்படின்னு அப்படியே விட்டுட்டாங்க. நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது ரொம்பவே பல்லே இல்ல, வாயில மேல தாடுல 3 பல்லு, கீழே தாடுல 3 பல்லு தான் இருந்தது. அதுவும் ஆடிட்டு இருந்தது. வந்த அன்னைக்கு அவங்க டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ட்ரீட்மெண்ட். ஃபர்ஸ்ட் டே இம்ப்ளான்ட்டும் பண்ணோம், 2வது நாள் அளவெடுத்தோம், 3வது நாள் டைட்டானியம் பார் ஃபிக்ஸ் பண்ணிட்டு 4வது நாள் பல்லும் கொடுத்துட்டோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க டாக்டர் வந்து பெங்களூர்ல இருந்து அவங்க கைட் பண்ணிட்டே இருந்தாங்க, என்கிட்ட டெய்லி பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அம்மாக்கு என்ன பண்ண போறோம், அம்மா எப்படி இருக்காங்க, அம்மாவுக்கு வலிக்குதான்ட்டு அவங்க கால் பண்ணி பேசிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு நான் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருந்தேன். ரொம்ப பாசிட்டிவ் அண்ட் ரொம்ப கோஆபரேட்டிவ் பேஷண்ட். அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பிஏ வீடியோ கூட உட்கார்ந்து நம்ம கூட பேசியிருக்காங்க. அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன்.